நீங்கள் வேல்யூ ஆட் பண்ணாமல் உங்கள் கூட பீப்புள் வந்து ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு செல் பண்ணுவீங்க, கன்வின்ஸ் பண்ணுவீங்க, என்னென்னமோ பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிளையண்ட் வருவாங்க, அவங்களுக்கு ஒர்க் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் உங்களை விட்டு போயிடுவாங்க ஒரு 3 மாசத்துல. தட் இஸ் நாட் ஹவ் இட் ஒர்க்ஸ். ஸோ கேன் ஐ கெட் ரிச் குவிக்? எஸ் யூ கேன். பட் ஹவு சூன் யூ ஆர் ஆடிங் வேல்யூ, ஹவு மோர் யூ கேன் ஆட் வேல்யூ அப்படின்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். லிங்க்டின்ல தான் என்னோட பர்சனல் பிராண்டிங்கை நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இன்ஸ்டாகிராம்ல நான் வந்து சும்மா வீடியோஸ் போட்டு எனக்கு ஆக்சுவலி ஒர்க் அவுட் ஆகல. ஸோ தென் ஐ மூவ் டு லிங்க்டின்ல மூவ் பண்ணும்போது நான் அதை நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு 20,000 ஃபாலோவர்ஸ் இருக்கும்போது ஐ டிசைடட் டு டூ சம்திங். எல்லாருமே லிங்க்டின்ல ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே பண்ணாத ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். அது என்னன்னா, லிங்க்டின்ல ஒரு நாளைக்கு ஐ போஸ்டட் 15 டைம்ஸ். 15 வாட்டி நான் போஸ்ட் பண்ணுவேன். இது ஒரு நாள் இல்லை, கண்டினியூஸாக ஃபார் 7 days.